ஸோ காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் வாட்ஸ்அப் ஒரு ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்டேட்டஸ் பற்றியும் அந்த ஸ்டேட்டஸ் எதற்காக வரப்பட்டது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டேட்டஸ் உங்களுக்கு வந்தது அப்படின்னு தான் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Jan 17 சோசியல் மீடியாக்கள்ல ஒன்னான வாட்ஸ்அப் நம்ம எல்லாருக்கும் ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. அது எந்த தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாட்ஸ்அப் யூஸ் பண்ற தனிநபர் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்க ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வைக்கிற ப்ரொஃபைல் போட்டோ ஆகட்டும், வாட்ஸ்அப்ல நம்ம சென்ட் பண்ற மெசேஜஸ் ஆகட்டும், இந்த வாட்ஸ்அப் டேட்டா எல்லாத்தையும் நாங்க ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு கடினமா நிறைய இடத்துல எதிர்ப்புகள் எழப்பட்டது. ஸோ இந்த கொள்கையை மாற்றம் செய்வதாக அறிவித்த கோரிக்கையை மே மாதம் வரை வாட்ஸ்அப் நிறுவனம் ஒத்தி வச்சிருக்க. ஸோ இந்தியால சுமார் 400 கோடி மக்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்துறாங்க. இவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணோம்னா மக்களோட உரிமைகள் பாதிக்கப்படும், அவங்களோட சுதந்திர வாழ்க்கை அச்சுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் இன்ஃபர்மேஷன்ஸை எந்த ஒரு வலைத்தளங்களுக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த மனுல அவரு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு ஸ்டேட்டஸ் அப்டேட் நம்ம எல்லாருக்கும் வந்திருக்கும். we are committed to your privacy. வாட்ஸ்அப் can't read or listen your personal conversation. ஸோ நம்மளோட பர்சனல் கான்வர்சேஷன்ஸ், மெசேஜஸ் அது எதையும் வாட்ஸ்அப் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, வாட்ஸ்அப் கான் சி யுவர் ஷேர்டு லொகேஷன், நம்ம லொகேஷனை யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வாட்ஸ்அப் கான் ஷேர் யுவர் கான்டாக்ட்ஸ் வித் ஃபேஸ்புக், நம்ம கான்டாக்ட்ஸை நம்ம உரிமை இல்லாம ஃபேஸ்புக் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ காய்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.